ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் சுகன்ஸ் கிச்சன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். இது நல்லா எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10லேருந்து 15 கருப்பு மிளகு, அப்புறம் கருஞ்சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு 4-5 குச்சி கண்டந்திப்பிலி, 2 பீஸ் அளவுக்கு சித்தரத்தை, சின்னோண்டு 2 பீஸ் அளவுக்கு அதிமதுரம், ஒரு கையளவுக்கு புதினா, 5லேருந்து 7 வெத்தலை, ஒரு கையளவுக்கு துளசி, ஒரு 15 ஆடாதோட இலை. இது இந்த நடுவில் உள்ள காம்பை நம்ம சாதாரணமாகவே 2ஆக மடித்து இந்த நடுவில் உள்ள காம்பை பிச்சு எடுத்து இதில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்தமாரி நடுவில் அந்த காம்பு பிச்சதுக்கப்புறம் நடுவில் இந்தமாரி தனித்தனி இலையாக வந்துடும். இதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயமாக போட்டு குடிக்க போகிறோம். இதை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கனமான சட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஓமம், சித்தரத்தை, அதிமதுரம், கண்டந்திப்பிலி இது எல்லாத்தையுமே நல்லா நசுக்கி, நல்லா எந்த அளவுக்கு நசுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நசுக்கி போட்டுருங்க. மிளகு எல்லாத்தையுமே நல்லா நைஸாக பவுடராக எந்த அளவுக்கு கையால் எவ்வளோ தூரம் நசுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நசுக்கி போட்டுருங்க. இப்போ இது கருஞ்சீரகம், இது ஓமம், எல்லாத்தையுமே லைட்டாக ஒரு தடவை நசுக்கி போட்டுக்கோங்க. இது ஜீரகம். அப்போ தான் அந்த பொருட்களோட உள்ள எசன்ஸ்லாம் நல்லா அந்த தண்ணியில் இறங்கும். இப்போது ஒரு கையளவுக்கு புதினா, வெத்தலையை, அந்த 5-6 வெத்தலையை நம்ம கிள்ளி போட்டுக்கிறோம். இது 10லேருந்து 15 ஆடாதோட இலை, அதையும் கிள்ளி போட்டுக்கிறோம். ஒரு கையளவுக்கு துளசி. இதில் அதில் சேர்க்காதது என்ன அப்படின்னா, இது ஒரு 10லேருந்து 15 தூதுவளை, அதையும் போட்டுக்கோங்க. நான் அதில் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போது இதில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். இந்தமாரி நல்லா கொதித்து வரட்டும். இதை இந்த 3 டம்ளர் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வர வரைக்கும் இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். பக்கத்தில் இருந்து இந்தமாரி கிண்டி விட்டுடுறங்க. அப்போ தான் பொங்கி வராமல் இருக்கும். இது நல்லா பாதியாக கொதித்து வர அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நமக்கு இது பாதியாக கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா சுடு தண்ணி நம்ம எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த கஷாயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். கொஞ்சம் கசப்பாக இருக்கும். வேணும்னா நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நார்மல் சர்க்கரை சேர்க்காதீங்க. இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதை ரெகுலராக மழை காலத்தில் எடுத்திங்கன்னா எந்த சளி பிரச்சனையும் வராது. எங்கள் சேனல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி.